உங்களுக்கு செல்ல பிராணி வளர்க்குறதுல ரொம்ப இஷ்டமா, ஆனா அதை மெயின்டைன் பண்ண முடியலையா? ஜப்பான்ல இதுக்காகவே ஒரு ரோபோட் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆமா, இந்த ரோபோட் கூட நம்ம எப்படி பேசி பழகுறது? இந்த ரோபோட்டை மஃப் லைஃப்ன்ற ஆப் மூலியமா நம்ம போன்லயே கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த ஆப் மூலியமா உங்களோட செல்ல பிராணிக்கு நீங்க பேர் வச்சுக்கலாம். அந்த பேர் சொல்லி கூப்பிடுறது மூலியமா உங்களுக்கு தலையாட்டி வாலாட்டி அது ரெஸ்பாண்ட் பண்ணும். இந்த ஆப் மூலியமாவே உங்க செல்ல பிராணி சந்தோஷமா இருக்கா, கோவமா இருக்கா, இல்ல அதுக்கு தூக்கம் வருதா, இந்த மாதிரி எல்லா எமோஷன்ஸையுமே நீங்க தெரிஞ்சுக்கலாம். ரொம்பவே ஸ்ட்ரெஸ்டாகவும் லோன்லியாகவும் இருக்கவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் கம்பேனியனாவே இருக்கும்.